செவனாண்டி உங்களுக்காக தான் காத்துக்கிருக்கான். வணக்கம். வா மாப்ள, வா. வலது கால வச்சு உள்ள வா. எவன் காலை வச்சாலும் வெட்டுவேன். இந்த இருளாய பொண்ணு கேட்டு வாசப்படியில எவன் காலை வச்சாலும் வெட்டுவேன். கொஞ்சம் பொறுமையா இருத்தா. எத்தனை காலத்துக்கு பொறுக்கறது? இந்த இருளாய உடம்பு சுடுகாடு போற வரைக்குமா? ஐயா போச்சு, அண்டி பழக்க இந்த அண்ணன் மனசு இருக்கு தாயின்னு அன்னைக்கு தோல்ல தூக்கி சமந்தையே இப்ப இறக்கி விட்டுட்டில்ல. இந்த இருளாய வீதியில தூக்கி எரிஞ்சு விட்டுட்டில்ல. ஏய் செவனாண்டி, பழச மறக்கல, நீ செஞ்ச பாவத்தை மறக்கல. என் கழுத்துல தாலின்னு ஒண்ணு எரிச்சுன்னா அது என் மாமன் கையாலதான். வேற எவன் வந்தாலும் வெட்டுவேன். செவனாண்டி, புது மாப்பிள்ளைய உன் தங்கச்சி அறுவாலை தூக்கி வரவேற்கிறா. பூ பழ தட்டோட இந்த மாசான வந்தது பொம்பளை கையில வெட்டுப்படவா? இழுத்து வெளியே போட்டு தெருவில் விட்டு தாலி கட்டுவா.
பாட்டியை சட்டம் பண்ணவா? போயா, அது எங்களுக்கு தெரியும். என்ன மாசானோ, கல்யாணம் பண்ணிக்க போறன்னு இப்படி கண்ணத்தை பார்த்துக்கிட்டு வந்திருக்க? வெச்சிட்டானா ஆப்பு? பே அடிச்ச மாதிரி அடிச்சிருக்கானயா? அங்க கல்யாணம் முடிஞ்சு போச்சு, உன் பொண்டாட்டிக்கு நண்டு கடிச்சிருச்சு. இனிமே அவன் உனக்கோ செவனாண்டிக்கோ எதிரி அல்ல, எனக்கு. விருப்பத்துக்கு மாற அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்ன கேவலப்படுத்தணும் உனக்கு? இனிமே தாண்டி கதி. ஏய், இந்த வெள்ளச்சேல நீயோ தேடிக்கிட்டு விதி. வெள்ளச்சீலையை கொடுத்து விட்டா மட்டும் விவகாரம் முடிஞ்சு போயிருச்சு நினைச்சுக்கிறியா? 1.5 ரூபாய்க்கு சாய பொடி வாங்கி கலந்தா வெள்ளச்சீல கலர் சீலை ஆயிப்போம். ஊருக்கார பயிலு அம்புட்டு பேரும் சேர்ந்து உன் தங்கச்சி கல்யாணம் பண்ணி வச்சு விட்டாங்க. உங்க அண்ணன் பூச்சி தொக்கராப்புல போய் பூ போட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்துட்டார். மச்சக்காலையும் மறைஞ்சிருந்து எங்கிட்ட இருந்தா ஆசீர்வாதம் பண்ணிருப்பேன். எதிரி எதிரி நீ தான் சொல்லிக்கிருக்க. அவன் உன்னை பிஞ்சு போன கோமண துணியோடு கேவலமால மதிச்சுக்கிருக்க. ஊர்க்கார பயலுக்கு அம்புட்டு பேருக்கும் அரிசியை மாவியும் வாரி விட்டு மயக்க வச்சிருக்க. அதான் பூரா பயங்களை ஐயா சாமி அவன் காலையில விழுந்து பெருவரில் நக்கிட்டு கிடக்காங்க. ஊர்க்கார பயலுக்கு வகுத்துல அடி, ஐயனார் முன்னால வருவேன். அப்ப வெற்றி, அப்ப தேனி செவனாண்டி, இல்லைனா நீ என்னது ஒரே மாவா பறக்குது? போங்க சேர்த்து வச்ச பொருள் வேணண்டா. டேய் சொன்னா கேள்றா, டேய் இது மட்டும் ஐயனார் தெரிஞ்சது உன்னை கொன்னே விடுவாரு. ஏண்டா ஐயனார் முதல்ல உன்னா